ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா என்டிசி, அதாவது நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் சொல்லுவாங்க. ஸோ இந்த காம்பவுண்ட் எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரெசிஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா தெர்மிஸ்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த தெர்மிஸ்டரில் என்டிசி பிடிசின்னு ஒன்று இருக்குது. அந்த என்டிசி அந்த காம்பவுண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இது. இந்த என்டிசியோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ வந்து குறையும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்டிசியோட ஒர்க்கு. இது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுற இடத்துலலாம் வந்து பிசிபியில் யூஸ் பண்ணுவாங்க. ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இது சால்வ் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு வந்து பொலாரிட்டி கிடையாது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.